பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்து பேசுறது வந்து யாருக்காக பேச வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம டிக்டாக் புகழ் ஜிபி முத்த அண்ணாவுக்கு தான் பேச வந்திருக்கேன். என்ன விஷயம்னா, டிக்டாக்ல இருந்தப்போ வந்து நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட் போடுவாங்க, நல்ல கமெண்ட் போடுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து ஜிபி முத்த அண்ணாவை வந்து திட்டி நிறைய பேர், அதுவும் பேப்பர் ஐடியா, ஐயோயோயோயோ சொல்லவே வேணாம். பேப்பர் ஐடிக்கும் ஜிபி முத்துக்கு தான் செம்ம ஃபைட்டே வரும். அதனால வந்து ரொம்ப காமெடியாகவும் இருக்கும். பட் எவ்வளவோ ஒரு மன ரீதியாக வந்து அந்த அண்ணா வந்து பாதிக்கப்பட்டாலும் பட் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி இப்போ வந்து ஆதித்யா சேனல் வரைக்கும் ரன் பண்ணிட்டு இருக்காரு. மறுபடியும் வந்து ஒரு 2 படம் வந்து நடிக்க இருக்கிறதா இருக்காங்க. அதெல்லாம் வந்து கேட்குறப்போ வந்து ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சி அண்ணா. உங்கள் எப்படி சொல்றது, நீங்கள் வந்து மேலும் மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் அண்ணா. அப்புறம் என்ன சொல்றது, ரொம்ப ஹாப்பியா இருங்கண்ணா. எந்த இதையுமே வந்து நிறைய பேர் என்னன்னா உங்களோட வீடியோஸை பார்த்து தான் நிறைய பேர் வந்து ஒரு சிரிச்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதனால நீங்க வந்து எல்லா இடத்துலையுமே இப்படியே ஒரு காமெடியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் வந்து பார்க்குறோம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூ ஸோ மச். வாழ்த்துக்கள்ண்ணா. ஜிபி முத்து அவர்களே வாழ்க. சரிங்கண்ணா, தேங்க்ஸ்.